காய்ஸ், போன வீடியோவில் நம்ம வந்து சப்வூஃபர் மேக்கிங் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தோம், அதாவது ஒயரிங் வீடியோ. இப்போ நம்ம அதோட வந்து சவுண்ட் குவாலிட்டி டெஸ்ட்டு, அதாவது அது எப்படி பாடுது, அது குவாலிட்டி கேட்குற மாதிரி இருக்கா, ஒரிஜினல் மாதிரி இருக்கான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர்லாம் ரெடி பண்ணல, சாதா ஒரு பாக்ஸில் மட்டும் தான் ரெடி பண்ணிக்கேன். ஏன்னா அது ரெடி பண்ணுற அளவுக்கு என்கிட்ட இப்போ பட்ஜெட்டும் இல்லை. அது ரெடி பண்ணுற வீடியோ வந்து நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வர சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் கேளுங்க. ஐயோ, இதுக்கு மேலே போட்டால் எனக்கு காப்பி ரைட் வந்துடும். அதனால் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் என்னென்ன ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மிட் ஸ்பீக்கரும் ஒரு சின்ன சைஸ் ஸ்பிளிட்டர் ஸ்பீக்கரும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுதான் இந்த போர்டு வந்து கொஞ்சம் நல்லா கிளியராகவும் சப்போர்ட் பண்ணுறது. ஏன்னா என்கிட்ட வேறு ஸ்பீக்கரும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் வந்து பேஸு ட்ரிப்பிள் உங்களுக்கு காமிச்சு